தமிழகத்தில் இன்று கனமழை பெய்யுமான்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். வானிலை அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. மறக்காமல் தமிழ் வெதர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் இன்று பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். பகல் நேரங்களில் வெயில் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழகத்தில் நாளை மற்றும் நாளை மறுநாள் லேசானது முதல் மிதமான மழை என படிப்படியாக மழை அதிகரிக்க தொடங்கும். குறிப்பாக இரவு நேரங்களில் எதிர்பார்க்கலாம். நாளை முதல் தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை பெய்யும். லேசானது முதல் மிதமான மழை வரை பதிவாகக்கூடும். குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் வரும் நாட்களில் மழை அதிகரிக்கக்கூடும். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். பகல் நேரங்களில் வெயில் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வருகிற ஜனவரி 10ஆம் தேதி முதல் மழை எதிர்பார்க்கலாம். இந்த மழை பொறுத்தவரை பெரும்பாலும் மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களில் பனிமூட்டம் காணப்படும். மழை வாய்ப்பு மிக குறைவாக இருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை வாய்ப்பு மிக குறைவு. வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு அதிகரிக்கும். சேலம், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு குறைவு. வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு எதிர்பார்க்கலாம். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் பொதுவாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அதேபோல மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் பனிமூட்டம் காணப்படும். மற்றபடி மழை வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரை பதிவாகக்கூடும். தமிழகத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை கன்னியாகுமரி மாவட்டத்தில் தலா 32.7 டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கு. தற்போது தென் தமிழகத்தில் மழை வாய்ப்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பகலில் வெயில் காணப்பட்டாலும் வரும் நாட்களில் தொடர் மழை தென் தமிழகத்தில் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு வானிலை அறிக்கை நீங்கள் கேட்டீங்க. மறக்காமல் தமிழ் வெதர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.